வெல்கம் டு டேஸ்ட் இன்ஃபோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PAYTRUCK யூசர்ஸ், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர், ரீட்டைலர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆட் மணி பண்ணுறீங்க இல்லையா, அதாவது வேலெட்டில் வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து மணி ஆட் பண்ணுறீங்க. வேலெட்டில் லோட் ஆனால் தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். ஸோ நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுத்து போடுறோம் வேலெட்டுக்கு, ஓகேங்களா. ஸோ இந்த மணி வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகிட்டு பட் வேலெட்டுக்கு ஆட் ஆகலை. இந்த பிரச்சனை நிறைய பேத்துக்கு வரும். இதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ட்ரான்சாக்ஷனை கொஞ்சம் லேட்டாக பண்ணுறது, ஓகேங்களா. உதாரணத்துக்கு ஆட் பண்ணி கொடுத்துட்டோம்னா வித்தின் 2 மினிட்ஸுக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த ட்ரான்சாக்ஷனை முடிக்கணும், ஓகேங்களா. 120 ரூபாயோ 200 ரூபாயோ நீங்கள் எந்த அமௌண்ட்டை நம்ம போட போகிறோங்கிறத ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த ட்ரான்சாக்ஷனை வித்தின் 2 மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் முடிக்க பாருங்கள், அந்த பிரச்சனையே வராது. அதையும் மீறி நம்மளுக்கு அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடுச்சுன்னு மெசேஜ் வந்தும் இங்கே வந்து நம்ம வேலெட்டில் ஆட் ஆகலை அப்படிங்கிறது நீங்கள் வந்து பதட்டப்படவோ பயப்படவோ தேவையே இல்லை. உங்களோட ₹1 கூட இதில் வந்து சேஃபாக தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த மணி வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஆட் பண்ண மணியை வந்து நம்ம அதில் வேலெட்டுக்கு கொண்டு வர போகிறோம், ஓகேங்களா. இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மேலே வந்து வேலெட் பக்கத்தில் ஒரு ரெஃப்ரெஷ் ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெஃப்ரெஷ் ஆப்ஷனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மணி ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியும் மணி ஆட் ஆகலை அப்படின்னா கீழே கம்ப்ளைண்ட் ரைஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும், மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இந்த டிபார்ட்மெண்ட்டில் 2 டிபார்ட்மெண்ட் இருக்குது, வேலெட் லோட், ரீசார்ஜ். இந்த ரெண்டுத்துக்குமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இந்த வேலெட் ரோடுங்கிறது நம்மளுக்கு வேலெட் வந்து மணி ஆட் ஆகலை. ரீசார்ஜ் வந்து சக்ஸஸ்ன்னு வந்து கஸ்டமருக்கு ரீசார்ஜ் ஆகலை. இந்த 2 விஷயத்துக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம், ஓகேங்களா. இந்த வேலெட்லோட கொடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே ப்ரீஃப்லியாக அவ்வளோ பாக்ஸ் நிறைய இருக்கேன்ட்டு உட்காந்து என்ட்ரு பண்ண தேவையே இல்லை. சிம்பிளிஃபையாக நீங்கள் என்ட்ரு பண்ணாலே போதுமானது. உதாரணத்துக்கு மணி ஆட் ஆகலை அப்படின்னா மணி நாட் ஆடட் டு வேலெட் அப்படின்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணால் போதும். ரீசார்ஜ் ஆகலைன்னா ரீசார்ஜ் நாட் டு கஸ்டமர் அப்படின்ட்டு நீங்கள் போட்டாலே போதும், ஓகேங்களா. இதில் நம்ம வேலெட் லோடு தானே பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மணி நாட் ஆடட் டு வேலெட் அப்படின்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணாலே போதுமானது. ஓகே, நம்ம என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ ரைஸ் நவுன்னு கொடுத்திங்கன்னா உங்களோட கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிரும். வித்தின் 5 மினிட்ஸுக்குள்ளே உங்களுக்கு உண்டான அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதை நீங்கள் கம்ப்ளைண்ட் குவாரி ஹிஸ்ட்ரின்னு இருக்கு இல்லையா, அதில் போய் பார்த்தாலே உங்களுக்கு உண்டான கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான ஆன்சர் என்ன அப்படின்ட்டு அதில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இதில் நீங்கள் போட்டு விட்டுட்டு பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது கண்டிப்பாக, அதை நீங்கள் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு பேக் வந்தீங்கன்னா மோர் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மோர் ஆப்ஷனில் ஹெல்ப் டெஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஹெல்ப் டெஸ்க்கில் இருக்கும் வாட்ஸ்அப் நம்பர். இது என்ன நம்பர் அப்படின்னா PAYTRUCKோட கஸ்டமர் கேர் நம்பர். இந்த நம்பரை நீங்கள் எல்லாருமே PAYTRUCK கஸ்டமர் கேர்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண UPI பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட், ₹100 போட்டிருக்கீங்களா, அந்த ₹100 உண்டான ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் ஃபோன்பேலையோ கூகுள் பேலையோ பண்ணிங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட யூசர் ஐடியை போட்டு விட்டிங்கன்னா கன்ஃபார்ம்டு உங்களோட மணி சேஃபாக உங்களோட வேலெட்டில் ஏறிடும். நீங்கள் ரீசார்ஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து இருக்க சொல்ல நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகத்தான் செய்யும். ஸோ நீங்கள் முன்னக்கூட்டியே ஆயத்தமாக இருக்காங்க, ஓகேங்களா. கஸ்டமர் வராங்களா, உங்களோட டிமாண்டை பார்த்துட்டு நீங்கள் எப்போ மணி ஆட் பண்ணணுங்கிறத ஒரு பிளானிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக உங்களுக்கு இந்த பிஸ்னஸை பண்ணலாம், ஓகேங்களா.